ஜெய ராதா மாதா பாட்டு பாடுறீங்களா பிரபு? மாதாஜி வந்திருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஆள் கொடுங்கப்பா. விஜயலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்க. She may be also interested. विजयलक्ष्मी माता जी, हरे कृष्णा प्रभु जी, प्रणाम प्रभु जी, माता जी प्रणाम प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी, माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम प्रणाम प्रणाम। हरे कृष्णा माता जी पाடுங்க माता जी। வந்துட்டீங்களா? பாடுங்க பாடுங்க. பாடுங்க माता जी। जय हरे कृष्णा। जय राधा माधव जय कुंज विहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवरधारी जय यशोदानंदन जय ब्रज जनरंजन जय यमुना तीर वनचारी जय राधा माधव जय कुंज विहारी जय गोपी जन वल्लभ जय गिरिवरधारी जय यशोदानंदन जय ब्रज जनरंजन जय यमुना तीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे कृष्णा प्रभु कृष्णा जी, कृष्ण माता जी कृष्ण हरे எல்லாரும் हरे। இன்னைக்கு ஈஷோபநிஷதா இன்னைக்கு பாடம் உபதேசாமிருதம் மாதாஜி. ஓ மாதாஜி மெசேஜ்ல போட்டிருக்குல்ல என்ன பாடம்னு? நான் பாக்கலையே, எனக்கு இங்க வரலையே, எனக்கு வரல. வராமலாம் இருக்காது மாதாஜி எல்லாருக்கும் வந்திருக்கு மாதாஜி, ஒரே மெசேஜ் வந்திருக்கு மாதாஜி. வரல, பையனோட கொஞ்சம் கோளாறு போல இருக்கு என்னோட இது. இங்க இருக்கப்பா யசோதா மை குரூப்லயும் போட்டிருக்கோம் பிரபு. அது தெரியும், பார்த்தேன் நானு. நான் யசோதா மை தான் எடுத்தேன், எனக்கு வேற தெரியாதே, ஒண்ணுதான் வச்சிருக்கேன். அதுல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அச்சா, ஸ்லோகம் 4 மாதாஜி பிரணதி வாசிக்கவா? வாசிக்கோ பிரபுஜி பிரணதி வாசிக்கவா? வாசிடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி இவ்வளவு நேரமா நான் பிரணத்தி வாசிங்கன்னு இருக்கேன், இப்பதான் தெரியுது நான் மியூட்ல இருக்கேன்ட்டு. ஓகே வாசிங்க மாதாஜி. இவ்வளவு நேரமா சொல்லிட்டே இருக்கு வாசிங்கன்னு. வாசிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादां सहगण ललिता श्री विशाखान्वितां च। नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनीति नामिने। नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्ति सिद्धांत सरस्वती नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्य चाति देशीय धारिणे। वाञ्छा कल्पतरुश्च कृपा सिन्धो भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। हे कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरव भक्त वृंदा
हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। प्रणाम प्रभु जी। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. லெவல் 3 கிருஷ்ணா. கிளாஸுக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடுகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா உபதேசாமிர்தத்தை எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். யாராவது ஒருத்தர் ஸ்லோகம் வாசிங்க பார்க்கலாம். 5வது ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? 5வது ஸ்லோகம் கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குது கேக்குதா? மாதாஜி கேக்குது மாதாஜி. ஓகே. அன்பின் பரிமாணங்களை பார்த்து. ஹரே கிருஷ்ணா. 4 ஃபுல்லா ஆயிடுதா? ஆயிடுத்து மாதாஜி. அச்சா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேதி யஸ்ய கிரீதம் மனசா த்ரியதே. சொல்லுங்க. கிருஷ்ணே தீக்ஷாஸ்தி சேத் பிரணதிபிக்ஷ பஜந்தம் ஈஷம். சுஷ்ரூஷாய பஜன விக்னம் அனன்யம் அன்யா. நிந்தாதிசூன்ய ஹ்ருதம் ஈப்சித சங்க லப்த்யா. வேர்ட் டு வேர்ட் மீனிங் பிளஸ் மொழிபெயர்ப்பு ஒருத்தங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா பகவான் கிருஷ்ணரின் திருநாமம். இதி இவ்வாறு, எஸ்ய எவருடைய, கிரி மனதிலோ வாக்கிலோ, தம் அவன், மனசா மனத்தால், அத்ரியேத ஒருவன் கௌரவிக்க வேண்டும், தீக்ஷா தீக்ஷை, அஸ்தி அங்கே உள்ளது, சேத்த அவ்வாறாயின், பிரணதிபிகி நமஸ்கரித்து, ச மேலும், பஜந்தம் பக்தி தொண்டில் ஈடுபட்டு, ஈஷம் முழுமுதற் கடவுளுக்கு, சுஷ்ருஷ்யா சேவையினால், சுஷ்ருஷ்யன்னு சொல்லுவா பாருங்க, பஜன விக்யம் பக்தி தொண்டில் முன்னேறிய நிலைமையில் இருப்பவர், அனன்யம் வழி தவறி நடக்காமல், அந்நிய நிந்தா ஆதி மற்றவர்களை நிந்தனை செய்தல், இத்தியாதி சூன்ய ஒன்றுமே இல்லாத, ஹிருதம் எவருடைய இதயமானது, இப்சித விரும்பத்தக்கது, சங்க தொடர்பு, லப்தயா லாபம் பெறுவதன் மூலம். மொழிபெயர்ப்பு வாசிங்க மாதாஜி. வாசிக்கிறேன். மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை உச்சரிக்கும் பக்தரை ஒருவன் மனதால் கௌரவிக்க வேண்டும். தீட்சை பெற்று பகவானின் விக்கிர வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கும் பக்தருக்கு ஒருவன் தனது பணிவான நமஸ்காரங்களை அர்ப்பணிக்க வேண்டும். மேலும் பக்தி தொண்டில் வழுவாது உயர்ந்த நிலையில் இருப்பவரும், மற்றவரை நிந்திக்கும் எண்ணம் அறவே இல்லாதவரும், தூய பக்தரிடம் சங்கம் கொண்டு அவருக்கு உண்மையான சேவை செய்ய வேண்டும். பொருளுரை. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். நான் படிச்சுட்டு அடுத்தது போலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல பக்தர்களுடைய லட்சணங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். இங்க நாம எப்படி பக்தர்கள் கிட்ட சங்கம் வைத்துக் கொள்வது, எப்படி அவங்க கிட்ட நடந்து கொள்ளணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இங்கேயும் அதே மாதிரி 3 விதமான நிலைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பகவானுடைய திருநாமங்களை உச்சரிக்க கூடியவங்க, நாமங்களை மட்டும் உச்சரிக்கிறாங்க, அவங்கள மனசால நம்ம என்ன பண்ணணும், கௌரவிக்க வேண்டும். அதே சமயத்துல ஒரு சிறந்த குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட தீட்சை பெற்று பகவானுடைய விக்கிரக வழிபாட்டுல இருக்கவங்க கிட்ட நம்மளுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். அதே சமயத்துல 3வது நிலை பக்தி தொண்டுல வழுவாமல், அதாவது அதுல இருந்து கீழே விழாத மாதிரி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த உத்தம பக்தர்கள், அவங்கள
அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்கன்றதையும் இவங்க சொல்றாங்க. மற்றவர்களை நிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் இல்லாதவங்களாக இருக்காங்க அவங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள். சோ இதை நம்ம அப்படியே நம்ம 3 நிலை பக்தர்கள் பார்த்தோம் இல்லையா? கனிஷ்ட அதிகாரி, மத்திய அதிகாரி, உத்தம அதிகாரி அப்படின்னு 3 நிலை பார்த்தோம் இல்லையா? அவங்களோட அப்படியே ஒப்பிட்டு கொள்ளலாம். சோ பகவானுடைய திருநாமத்தை மட்டும் உச்சரிக்கக்கூடியவங்க வந்து மனதளவுல நம்ம கௌரவிக்கணும். பகவானுக்கு விக்கிரக வழிபாடு யாரால செய்ய முடியும் அப்படின்னா தீட்சை பெற்ற பக்தர்களால மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம வந்து நமஸ்காரங்களை செய்யணும், வணக்கங்களை சேவிக்கணும். அந்த உத்தம அதிகாரிகள் எப்பொழுதும் பக்தியில இருந்து வழுவாமல் இருக்காங்க இல்லையா? அவங்கள வந்து நம்ம எப்பவும் என்ன பண்ணணும்? சங்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அவங்க எப்படிப்பட்டவங்கன்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. மத்தவங்கள எந்த ஒரு காரணத்தாலையும் நிந்திக்காதவங்க, கஷ்டப்படுத்தாதவங்க. அதே சமயத்துல பகவானை தவிர்த்து வேற எந்த நினைவும் இருக்காது அவங்களுக்கு. பக்தி தொண்டுல வழுவாமல் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, வேற யாராவது ஒருத்தர் பொருளுரை வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜியை வாசிங்க, ஒரு பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. நீலு மாதாஜி. வாசிக்கிறேன். பொருளுரை. முந்தைய ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ள 6 வகையான அன்பு பரிமாற்றங்களை நன்முறையில் செயல்படுத்துவதற்கு தகுதியான நபர்கள் ஒருவன் கவனமுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே வைஷ்ணவர்கள் அவர்களின் நிலைக்கு தக்கவாறு அணுக வேண்டும் வைஷ்ணவர்களை என்று சீல ரூப் கோஸ்வாமி அறிவுறுத்துகிறார். இந்த ஸ்லோகத்தில் கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி மற்றும் உத்தம அதிகாரி ஆகிய வைஷ்ணவர்களிடம் எவ்வாறு பழக வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆன்மீக குருவிடமிருந்து ஹரிநாம தீட்சை பெற்று கிருஷ்ணரின் திருநாமத்தை உச்சரிக்க முயன்று கொண்டிருக்கும் ஆரம்ப நிலை பக்தர் கனிஷ்ட அதிகாரி ஆவார். கனிஷ்ட வைஷ்ணவனார அத்தகைய ஒருவரை மனத்தளவில் ஒருவன் மதிக்க வேண்டும். ஆன்மீக குருவினிடமிருந்து ஆன்மீக தீட்சை பெற்று அவரால் பகவானின் தெய்வீக சேவையில் அமர்த்தப்படுபவர் மத்தியம அதிகாரி ஆவார். மத்தியம அதிகாரி ஆவார் பக்தி தொண்டில் இடையின் நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறார். பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பவர் உத்தம அதிகாரி அல்லது உயர்ந்த பக்தர் என்று அறியப்படுகிறார். உத்தம அதிகாரியானவர் மற்றவர்களிடம் குறை காண்பது பக்தி தொண்டில் இடையிறாத நிலையில் இருப்பதாக பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறிய நிலையில் இருப்பவர் உத்தம அதிகாரி அல்லது உயர்ந்த பக்தர் என்று அறியப்படுகிறார். உத்தம அதிகாரியானவர் மற்றவர்களிடம் குறை காண்பதில் ஆர்வமின்றி இருப்பார். தூய்மையான இதயத்தை கொண்டவர், களங்கமற்ற கிருஷ்ண உணர்வினில் உயர்ந்த நிலை அடைந்தவர். இத்தகைய மகாபாகவதர் அதாவது மிகவும் உயர்ந்த பக்தரின் சங்கமும் அவருக்கு சேவை புரிவதும் மிகவும் விரும்பத்தக்கதாகும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. சோ நம்ம இப்ப பார்த்த அதே விஷயங்கள் தான். 3 நிலையான பக்தர்கள், கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. ஓகே, நமக்கு ஹரிநாம தீட்சை வந்துருச்சு, நம்ம வந்து மத்திய நிலைக்கு உயர்ந்துட்டோம் அப்படின்றது இல்லை. இங்க நல்ல ஒரு கொட்டு வைக்கிற பிரபுபாதர் ரொம்ப தெளிவா இல்லையா? நம்ம தீட்சை வாங்கிட்டு பகவானுடைய நாம உச்சாடனம் செய்து கொண்டு பக்தியில முன்னேற நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். தீட்சை வாங்கினவங்களும் பகவானுக்கு வந்து இதெல்லாம் பண்றாங்க, விக்கிரக வழிபாடெல்லாம் கூட பண்றாங்க. சோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்? ஸோ 3 நிலையான அதிகாரிகள், கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. கனிஷ்ட அதிகாரி பகவானை மட்டும்தான் போக்கஸ்டா இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அவங்க வந்து அவங்கள ஒரு மனதளவுல நாம மதிக்க வேண்டும். சோ அதே சமயத்துல ஆன்மீக குருவிடமிருந்து தீட்சை வாங்கி கொண்டு விக்கிரக வழிபாடு, அச்ச விக்கிரக வழிபாடு செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் மத்தியம அதிகாரிகள். டெம்பிள் பிரசிடென்ட், உயர்ந்த நிலை சீனியர் டிவோட்டர்ஸ், அவங்க எல்லாமே வந்து மத்தியம அதிகாரிகள். சோ நம்ம அவங்க கிட்ட 4 குணங்கள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஸ்ரீமத் பாகவதத்துல முதல் ஸ்கந்தத்துல நம்ம பாக்குறோம். 3 பிரபுபாதர் நிறைய இடத்துல வந்து உங்களை பத்தி சொல்லியிருக்காரு. ஈவன் நம்ம ஸ்ரீ ஈஷோபனிஷத்துலயும் நம்ம பார்த்திருக்கோம். சோ அந்த கனிஷ்ட அதிகாரிகளுக்கு வந்து 4 குணங்கள், மத்தியம அதிகாரிகளுக்கு 4 குணங்கள், உத்தம அதிகாரிகளுக்கு 4 குணங்கள் அப்படி எல்லாம் பார்க்கிறோம். சோ இங்க அந்த மத்தியம அதிகாரிகள் வந்து அறியாமையில இருக்கவங்க கிட்ட மேல ரொம்ப கருணையோட இருக்காங்க, பக்தர்கள் மேல கருணையோட இருக்காங்க, அன்பா இருக்காங்க, பகவான் இடத்துல அன்பா இருக்காங்க,
இந்த நாத்திகத்தன்மை அவங்க கிட்ட கொண்டவங்க கிட்ட வந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஆனா உயர்ந்த பக்தர்கள், போன கிளாஸ்ல கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, பிரபு கூட சொன்னாங்க, சங்கரன் பிரபு கூட சொன்னாங்க, உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய மகாபாகவதர்கள் கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறானால நாத்திகர்கள் இல்ல வாதம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கேட்க கூட என்ன அவங்க கிட்ட பண்ணணுன்றது கூட மறந்துடுவாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா அந்த நிலையில அவங்க உயர்ந்து இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவங்களுடைய தன்மை என்னன்னா, மத்தவங்க கிட்ட குறை காண்பதில் அவங்களுக்கு ஆர்வமே இருக்காது. நம்ம தெய்வ அசுர குணங்கள் நேத்து மாதாஜி நமக்கு சிவகாமி மாதாஜி கிளாஸ்ல சொன்னாங்க. கொஞ்சம் கூட நமக்கு வந்து மத்தவங்க மேல குறை காணக்கூடிய அந்த நிலையே இருக்காது. அதெல்லாம் வந்து அந்த உயர்ந்த தெய்வீகமான குணங்கள் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ அந்த நிலையில இருப்பாங்க மகாபாகவதர்கள். சோ அந்த மாதிரியான உயர்ந்த மகாபாகவதர்கள் இடத்துல இருந்து நமக்கு சங்கம் வேணும். குறை கண்டுபிடிக்கிறத நம்ம விட்டுறணும். எதுக்கு நம்ம அந்த தெய்வீக அசுர குணங்கள் எல்லாம் பாக்குறோம் அப்படின்னா, நம்மள நாமளே அனலைஸ் பண்றதுக்கு. நான் என்ன நிலையில இருக்கேன், எதெல்லாம் நான் விடணும், எதை நான் வளர்த்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம பாக்குறோம். சோ மிக உயர்ந்த பக்தர்களோட சங்கம் அவருக்கு சேவை புரிவது. எப்ப நமக்கு வந்து பகவானுடைய கருணை கிடைக்குதோ, அவர் நம்மள ஆட்கொள்றாருன்றது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, பக்தி தொண்டு செய்யறதன் மூலமாக. நம்ம வந்து பௌதீகமாக நிறைய செயல்கள் செய்தாலுமே கூட, நம்ம மேல அவருக்கு கருணை அதிகமாக இருந்தது, இல்ல நம்ம பக்தி பண்ணணும், நமக்கு சீரியஸா நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சோம்னா, அதற்கு உண்டான வழிவகைகளை பகவான் செய்து கொடுக்கின்றார். சோ எப்ப நமக்கு நம்ம எப்படி நான் வந்து ஆன்மீகத்துல முன்னேறேன்றது நமக்கு எப்படி தெரியும்? பசியோட இருக்க நம்ம அந்த ஓகே நான் இப்ப எனக்கு வந்து பசி ஆறிட்ட அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும்? அந்த உணவு சாப்பிடும்போது நமக்கே அந்த நிலை தெரியும். யாரோ வந்து அதை மெஷர் பண்ணணும்னு கிடையாது. நமக்கு நம்மளே வந்து அதை ஒரு மெஷர் பண்ணி வச்சுக்கோ. அது போல ஆன்மீக முன்னேற்றம் எப்படி தெரியும் அப்படின்னாக்கா, நமக்கு நிறைய சேவைகள் வரும். அதுல நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த சேவையின் மூலமாக நாம பகவானோட கனெக்டடா இருக்கோம். நமக்கு அஹ் இந்த இந்த பௌதிகமான சிந்தனையா இருந்தாலும் சரி, ஆன்மீகமான சிந்தனையாக இருந்தாலும் சரி. சோ இந்த கலியுகத்துல பெரிய தவம் என்பது என்ன அப்படின்னாக்கா, பக்தர்களோட சங்கம் என்பதுதான் வந்து பெரிய தவம். சோ அதுவும் தூய பக்தர்களோட சங்கம்ன்றது ரொம்ப பெரிய தவம். சோ அவங்களுக்கு சேவை புரிவது ரொம்ப விரும்பத்தக்கதாகும் என்று ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பரிந்துரைக்கின்றார். சோ உயர்ந்த பக்தர்களுடைய சங்கம், அவர்களுடைய சேவை. ஓகே, அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது வாசிங்க. இருக்கீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க வாசிக்கிட்டேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. பக்தி தொண்டின் கீழ் நிலையில் இருப்பவரும் கோவிலில் உள்ள விக்கிரகத்தை வழிபடுவதில் மட்டும் கவனம் செலுத்துபவருமான கனிஷ்ட அதிகாரியின் நிலையில் ஒருவன் நிலை பெற்றுவிடக் கூடாது. ஸ்ரீமத் பாகவதம் 11வது ஸ்கந்தத்தில் 11.2.47 இத்தகைய பக்தர் விவரிக்கப்பட்டுள்ளார். அர்ச்சாயாம் ஏவ ஹரயே பூஜாம் யஹ ஸ்ரத்த ஏஹதே ந தத் பக்தேஷு சாந்தியேஷு ச பக்தக பிராகிருத ஸ்மிருத. பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை அறியாமல் கோவிலில் இருக்கும் அர்ச்ச விக்கிரகத்தை சிரத்தையுடன் வழிபடுவதில் ஈடுபட்டிருக்கும் பக்தர் பிராகிருத்த பக்த அல்லது கனிஷ்ட அதிகாரி என்று அழைக்கப்படுகிறார். எனவே ஒருவன் தன்னை கனிஷ்ட அதிகாரி என்னும் நிலையிலிருந்து மத்தியம அதிகாரியின் நிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 11.2.46 மத்திய அதிகாரியை பின்வருமாறு விவரிக்கிறது. ஈஸ்வரே தத் அதீனேஷு பாலிஷேஷு ச பிரேம மைத்ரி கிருப்போபேஷா யஹ கரோதி ச மத்தியமஹ. முழுமுதற் கடவுளை அன்பிற்குரிய உன்னத இலக்காக எண்ணி வழிபடுபவரும் பகவானின் பக்தர்களுடன் நட்பு கொண்டு அறியாமையில் இருப்பவர்களிடம் கருணை கொண்டு அழுக்காறு உடையவர்களை தவிர்ப்பவருமான பக்தரே மத்தியம அதிகாரி ஆவார். இதுவே பக்தி தொண்டை நல்ல முறையில் வளர்ப்பதற்கான வழியாகும். எனவேதான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் வெவ்வேறு பக்தர்களுடன் எவ்வாறு நடந்து கொள்வது என்று அறிவுறுத்துகிறார். நடைமுறையில் பல வகையான வைஷ்ணவர்கள் இருப்பதை நாம் காணலாம். பிராகிருத ஹைஜியாக்கள் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிக்கின்றனர். ஆயினும் பெண், பணம், போதை முதலியவற்றில் பற்றுதல் கொண்டிருக்கின்றனர். அத்தகைய நபர்கள் பகவானின் திருநாமங்களை உச்சரித்தாலும் அவர்கள் இன்னும் தூய்மை அடையவில்லை. அத்தகைய நபர்களை மனதளவில் மதிக்க வேண்டும். எனினும் அவர்களது சங்கம் தவிர்க்கப்பட வேண்டும். கவனமற்ற ஒருவன் தீய சங்கத்தின் காரணமாக தவறான பாதையில் சென்று தூய பக்தர்களின் அறிவுரைகளை பெறுவதற்கு ஆர்வமுடன் இருந்தால் அத்தகையவருக்கு உதவி புரிய வேண்டும்.
ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவிடம் தீட்சை பெற்று ஆன்மீக குருவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கும் ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் ஜாதி, இனம், நிறம் ஆகிய வேறுபாடுகளை கருத்தில் கொள்ளாமல் அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த இயக்கத்தில் சேர்ந்து எங்களுடன் அமர்ந்து பிரசாதம் உண்டு கிருஷ்ணரை பற்றி கேட்க அனைவரையும் நாங்கள் அழைக்கிறோம். எவராவது கிருஷ்ண பக்தியில் உண்மையாகவே ஆர்வம் கொண்டு தீட்சை பெற விரும்பினால் நாங்கள் அவரை பகவானின் திருநாமங்களை உச்சரிக்கும் சீடராக ஏற்றுக்கொள்கிறோம். ஓர் ஆரம்ப நிலை பக்தர் தீட்சை பெற்று ஆன்மீக குருவின் கட்டளையின் கீழ் பக்தி தொண்டில் ஈடுபட்டால் அவரை அங்கீகரிக்கப்பட்ட வைஷ்ணவராக ஏற்று அவருக்கு நமஸ்காரம் செய்ய வேண்டும். இத்தகைய வைஷ்ணவர்களுள் ஒருவனே கட்டுப்பாட்டு விதிகளை மிக உறுதியுடன் பின்பற்றி ஜபமாலையில் பரிந்துரைக்கப்பட்ட அளவு திருநாமங்களை உச்சரித்து பகவானின் சேவையில் மிகவும் தீவிரமாக ஈடுபடலாம். மேலும் அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எவ்வாறு மேலும் விரிவுபடுத்துவது என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கலாம். இத்தகைய வைஷ்ணவரை உத்தம அதிகாரியாக ஏற்று அவரது சங்கத்தை ஒருவன் நாடி செல்ல வேண்டும். கிருஷ்ணரிடம் ஒரு பக்தர் பற்றுதல் கொள்வதற்கான வழிமுறை சைத்தன்ய சரிதாமிரதத்தில் அந்திய லீலை 4.192 விளக்கப்பட்டுள்ளது. தீட்சா காலே பக்த கரே ஆத்ம சமர்ப்பண சேகி காலே கிருஷ்ணே தாரே கரே ஆத்ம சம. தீட்சையின் போது பகவானின் சேவையில் தன்னை பூரணமாக அர்ப்பணிக்கும் பக்தனை கிருஷ்ணர் தமக்கு சமமானவராக ஏற்கிறார். ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி தமது பக்தி சந்தர்ப்ப நூலில் ஒரு நிமிஷம் மாதாஜி, இதை முடிச்சுட்டு அடுத்தது பாத்துக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இங்க அந்த 3 நிலையில இருக்கக்கூடிய பக்தர்களை பத்தி தான் நமக்கு இன்னும் டீட்டெயிலா சொல்றாரு ஸ்ரீல ரூப கோஸ்வாமிகள். சோ பக்தி தொண்டோட கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்க கோயில்ல இருக்க விக்கிரகத்தை வழிபடுறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்க. சோ அவங்களுடைய கவனம் முழுக்கும் எதுல இருக்கு அப்படின்னாக்கா பகவானை வழிபடுறதுல மட்டும்தான் அவங்களுடைய கவனம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. ஆனா மத்தியம அதிகாரிகள், பக்தர்கள், பகவான் 2 பேர் மேலயும் அவங்க ஸ்ரத்தையா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த டீட்டெயிலா 11வது ஸ்கந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறாங்க. பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடம் எவ்வாறு நடந்து கொள்வது என்பதை அறியாமல் கோயிலில் இருக்கும் அர்ஜுவிகிரத்தை ஸ்ரத்தையோட வழிபடுதல இருக்கக்கூடிய பக்தர்கள் பிராகிருத பக்தி அல்லது கனிஷ்ட அதிகாரி. சோ இந்த பக்தி என்ன அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா பிராகிருத பக்தர்கள். சோ அவங்கள என்னன்னு சொல்றாரு இங்க ரூப கோஸ்வாமிகள்? பிராகிருத சகஜியாக்கள். கபடத்தோட நாமத்தை மட்டும் அவங்க சொல்றாங்க, நானும் பக்தன் அப்படின்ற மாதிரி. நம்ம பாக்குறோம் நிறைய போலியான பக்தர்கள் அல்லது போலியான சுவாமிகள், குரு மகாராஜுகள்லாம் நம்ம பாக்குறோம். அவங்க பகவானை பத்தி நாம ரூப குண லீலைகளை சொன்னாலுமே கூட அவங்க இன்னும் அந்த பௌதிகமான பற்றுல இருக்காங்க. பெண், பணம், போதை, அதுல எல்லாம் அவங்க பற்றுதலோட இருக்காங்க. இவங்க எல்லாம் கபடமானவங்க. அதனாலதான் அவங்களோட பேர் பிராகிருத சகஜியாக்கள். இப்படிப்பட்டவங்க கிட்ட இருந்து நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது பெட்டர். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க இல்லையா, அதற்காக நாம மனசளவுல அவங்களுக்கு நம்மளுடைய மரியாதை வச்சுக்கணும். மனசளவுல சங்கம் அவங்க கூட வேண்டாம் அப்படின்றத சொல்ற. சோ அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கனிஷ்ட அதிகாரி நிலையில இருந்து மத்தியம அதிகாரி நிலைக்கு உயரணும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது இல்லையா? நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து போனோம். எடுத்த உடனே நம்ம உத்தம பக்தர்கள் இல்ல மகாபாகவதர்களா வந்துருவோமா என்ன இல்லையா? நம்ம சுகதேவ கோஸ்வாமிகள்லாம் உயர்ந்த நிலை. அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே உயர்ந்த பாகவதர்களா இருந்திருக்காங்கன்னு பாக்குறோம். சோ நம்ம இந்த கனிஷ்ட அதிகாரியில இருந்து அடுத்து மத்தியம அதிகாரி, அடுத்து உத்தம அதிகாரி, அப்படி நம்ம மேல்நிலைக்கு முன்னேறணும். சோ அதனால கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கோம் அப்படின்னாக்க ஓகே, எனக்கு தீட்சை வந்துடுச்சு, வாங்கியாச்சு, நானும் நாம ஜபம் பண்றேன். 16 மாலை இல்ல 20 மாலை 100 மாலை எத்தனை மாலைகள் செய்தாலும் அதுல நம்ம அது நம்மளுடைய கேரக்டர்லயும் பிஹேவியர்லயும் நம்ம பக்தி பண்றோன்றது வெளிக்கொணரணும். அதுதான் உண்மையான பக்தி அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நாமளும் கபடமானவர்கள், பிராகிருத சகஜியாக்கள்.
அதனாலதான் வந்து இது வந்து உபதேசாமிர்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ நமக்கு தெரியாது இல்லையா நம்ம என்ன நிலையில இருக்கோம் அப்படின்னுட்டு. சோ பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு வெறுமனே கபடம் செய்து கொண்டு பற்றோட இருந்தோம் அப்படின்னாக்கா அது தவறான ஒன்று. சோ அதுல இருந்து நம்ம மேல போகணும். இது வந்து கனிஷ்ட அதிகாரிகளோட நிலை. கனிஷ்ட அதிகாரினா மொத வந்திருக்காங்க நியோஃபைட், புதுசா வந்த டிவோட்டிகள் அப்படின்றது மட்டும் இல்ல. எனக்கு தீட்சை ஆயிடுச்சுன்னா நான் மத்தியம அதிகாரி நினைச்சோம்னா அது தவறு. நம்ம வந்து பிராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கும் அப்படின்றத உணர்வு வேணும். நீங்க பாத்தீங்கன்னா உயர்ந்த பாகவதர்கள், உயர்ந்த பக்தர்கள் கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க பக்தியில மேல போறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அந்த தன்னுணர்வு பெற்றதுனால அவங்க என்ன பண்றாங்க, நான் இன்னும் பக்தி பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கேன். உங்களுடைய கருணை வேணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இறங்கி தாழ்ந்து தன்னை வந்து அடியவருக்கும் அடியவருக்கும் அடியவன் அப்படின்றத உண்மையாலுமே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் தன்னுடைய வாழ்க்கையில வந்து நடத்தி காட்டுவாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இப்படிப்பட்டவர்களிட அந்த கனிஷ்ட அதிகாரிகளுடைய சங்கம் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. மனதளவுல அவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்தணும். அடுத்து மத்தியம அதிகாரிகள் நம்ம பார்த்தது போல அவங்க வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்யறாங்க. அர்ச்ச விக்கிரகத்துக்கு வழிபாடு செய்யறாங்க. பகவானுடைய நாமம், பகவானுடைய ரூபம், பகவானுடைய லீலை இது எதற்குமே வந்து வேறுபாடே கிடையாது. எப்பெல்லாம் நாம பகவானுடைய நாமத்தை சொல்றோமோ அங்க பகவான் பிரகடனமாறார். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவானுடைய நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கிறோமோ அங்க பகவான் வரார் அப்படின்னு பாக்குறோம். அது போல அவருடைய அர்ச்ச விக்கிரகத்துக்கு வழிபாடு பண்றது நம்ம மேல உள்ள அதீதமான கருணையினால நாம கொடுக்கக்கூடிய அந்த பக்தி தொண்டை அவரை ஏற்றுக்கொள்கின்றார் கருணையோட மனமிறங்கி. அப்படி உயர்ந்த பக்தி தொண்டு செய்யக்கூடியவர்கள் ஆன்மீக குருவிடத்துல இருந்து தீட்சை பெற்றவர்கள். அவங்கெல்லாம் வந்து மத்தியம அதிகாரிகள். அவங்களுக்கு நாம என்ன பண்ணணும், பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கணும். அது மட்டுமல்ல, இங்க நம்ம பார்க்கலாம் நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்துல மட்டும்தான் எந்த ஒரு உயர்வு தாழ்வு ஜாதி இனம் நிறம் அதெல்லாம் இல்லாம நாம என்ன பண்றோம், பக்தி எல்லாருக்குமே வழங்கப்படுகின்றது. சோ அதனால சில இடங்கள்ல வந்து நமக்கு தோணலாம் இந்த மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அது பேஸ்ட் ஆன் அந்த வெல்த் செல்வத்தின் அடிப்படையில இங்க வேறுபாடு இருக்கோ அது இருக்கோ இது இருக்கோ அதெல்லாம் நம்மளுடைய மன யூகம். ஆனா பிரபுபாதர் நமக்கு கொடுத்ததுனாலதான் இதுக்கு பேரு அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம். இது வந்து ஜாதி இனம் நிறம் மொழி நாடுகள் கடந்து எல்லாவற்றையும் ஒருத்தரா ஒரே இதுல கொண்டு வருது. அது என்னது, கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த இதுல நம்ம வந்து இருக்கோம். அதனாலதான் எங்களோட நம்ம அந்த பிரசாதம் உண்டு கிருஷ்ணரை பற்றி கேட்க அனைவரையும் நாங்கள் அழைக்கின்றோம். பிரபுபாதர் 1 வருடம் யாருமே இல்ல இருந்தாலும் வெறும் சுவத்துல அங்க யாருமே இல்லாத இருந்தாலுமே கூட அவர் என்ன பண்றார், அங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கேட்டா பக்தர்கள் வந்து கேட்பாங்க, யாருமே இல்ல யாருக்கு பிரச்சாரம் பண்றீங்க, நமக்கு கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கு, அவங்களுக்கும் வந்து நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ண பக்தியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவார். அது போல அவருடைய அந்த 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 குலாப் ஜாமுன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அவர் சொல்லுவார், இது வந்து ஸ்பிரிச்சுவல் புல்லட், அதனால இது வந்து என்ன பண்ணுது, ஆன்மீக அந்த உணர்வை தூண்டுகின்றது, கிருஷ்ண பக்தியை தூண்டுகின்றது அப்படின்னு. சோ அவங்க வந்து ஸ்ரத்தையா இருப்பாங்க. உத்தம பக்தர்கள் மகா பாகவதர்கள் வந்து பகவான் இருக்கான்றதுல அதுல வந்து ரொம்ப உறுதியோட இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. அங்க அதுதான் இங்க பிரபுபாதர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் ஒண்ணா அமர்ந்து நம்ம பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. அதனால இங்க இருமைகள் கிடையாது அப்படின்றாரு அவர். ஆஹ் அவங்க வந்து யாராவது தீட்சை எடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா முதல்ல அவங்கள வந்து சீடராக ஏற்றுக்கொள்கின்றார்கள். நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம இதுலயும் டெம்பிள்ல ப்ராசஸ் இருக்கு. ஓகே, எனக்கு வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல முன்னேறணும் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஷெல்டர் எடுத்துக்கிறோம். இந்த குரு கிட்ட வந்து நான் பிராக்டிஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு 6 மாசம் நம்மள வந்து பார்ப்பாங்க, நம்ம ஸ்ரத்தையா பிராக்டிஸ் பண்றோமா. அடுத்து இன்னும் கொஞ்சம் மேல போக போக என்ன ஆகும், நம்மளோட சாண்டிங் ரவுண்ட்ஸ் வந்து அதிகமாயிட்டே போகணும். இப்ப 16 ரவுண்ட்ஸ் அதிகமா பண்றோம், 1 வருட காலம் நம்ம ஒழுங்கா பண்றோம் அப்படின்னாக்கா, ஏன்னா மாயை நம்ம வந்து எப்ப வேணா வீழ்ச்சி அடையலாம். அதனால நம்மளுடைய அந்த ஸ்டெபிலிட்டி பார்க்கணும், அந்த டிட்டர்மினேஷன் பார்க்கணும். அப்போ அவங்க ஒழுங்கா பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தீட்சை வழங்கப்படுகின்றது. ஏன் அப்படின்னா தீட்சைன்றது ஒரு பெரிய ப்ராசஸ்.
ஆன்மீக குரு என்ன பண்றாரு, இந்த குழந்தை நம்ம இருபிறப்பு அப்படின்னு சொல்றோம், 2வதா பிறக்கிறது, தீட்சை எடுக்கிறது. இது நாள் வரைக்கும் எத்தனை பாவங்கள் செய்தாங்களோ அந்த பாவங்களை எல்லாம் அந்த ஆன்மீக குரு எடுத்துக்கொள்கின்றார். அவர் எடுத்துட்டு இப்ப இந்த குழந்தை வந்து புதுசா பிறக்குது. அப்போ இதுக்கு மேல வந்து அது ஒழுங்கா பக்திய மட்டும் செய்து, அந்த பாவங்கள் எல்லாம் இல்லாம பக்தி செய்து பகவானிடத்துல கொண்டு போணும். அது என்னோட பொறுப்புன்னு குரு வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்றாரு, அவங்களுக்காக குரு வந்து அந்த பொறுப்ப எடுத்துக்கிறார். அப்ப இது வந்து 2வது பிறப்புன்றது மாரி. அப்ப நம்ம எவ்ளோ தூரம் தூய்மையா இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வேக வேகமா தீட்சை எடுக்கணும்ன்றது இது இல்ல. நம்மளோட லைஃப் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட்டே ஆகுது. அதுக்கப்புறம் தான் நெறைய குழப்பங்கள் வரும். நெறைய வீழ்ச்சிகள் வரா மாரி இருக்கும். அவரோட பாதத்த அப்படியே பிடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்ரத்தையா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். பயந்துராதீங்க. என்னடா இது இந்த மாரி தீட்சைய பத்தி சொல்றாங்க. இதுதான் வந்து நிதர்சனம் ஆக்சுவலா. நெறைய பேர் நெனச்சுக்குவோம், நம்மளும் வந்து தீட்சை எடுத்துட்டோம்னா, நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு. பௌதீகமான எண்ணங்கள் அதுல இருக்கக்கூடாது. அதாவது எப்படி ஒரு பொறுப்பு கிடைச்சுச்சு அப்படின்னாக்கா, அதுல நம்ம சந்தோஷப்படுவோம் இல்லையா? இது நமக்கு வந்து பேர் புகழ்லாம் கிடைக்குதுன்ற மாரி. அந்த மாரி அல்ல அது தீட்சைன்றது. தீட்சைன்றது வந்து உண்மையாலுமே ஒரு பெரிய யக்ஞம். ஸோ அதுல வந்து அந்த தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃபே நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ ஆன்மீக குரு வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காரு ஆன்மீக குரு. அந்த நம்மளுக்காக அப்ப எத்தன ஜென்மங்கள்ல செய்த பாவமோ தெரியாது இல்லையா? நம்மகிட்ட இருக்குது. அதெல்லாம் அவர் எடுத்துக்கிறார். நம்ம பார்க்கலாம் நடமாடும் ஆன்மீக குருக்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்க அத்தனை குருமார்கள பாருங்க. குரு மகாராஜங்கலாம் பாருங்க. அவங்களுக்கு அத்தனை உடல் உபாதைகள் எப்படி இதெல்லாம் வருது அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தவங்களுடைய பாவத்தையும் அவங்க வந்து எடுத்துக்கொள்ளும்போது, அதற்கு உண்டான மாரி அவங்களும் வந்து ஸ்ரத்தையா வந்து இது பண்ணுவாங்க. நம்ம வந்து இறந்தப்ப வந்து நம்மளோட பெயர் சொல்லி என்ன பண்ணுவாங்களாம், அந்த முடிய பிடிச்சு இழுப்பாங்களாம். இது வந்து இது என்னோட குழந்தைன்ட்டு அவர் என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணன் கிட்ட கொண்டு போவார். அதனாலதான் நம்மளோட பெயர் மாற்றம் இருக்கு. சோ பெயர் மாத்திட்டாங்க அப்படின்னாக்கா, அந்த பௌதிகமான பேர்ல வந்து நம்ம கூப்பிடக்கூடாது. அன்டில் அன்லெஸ் அஃபிஷியலா நமக்கு தேவைப்படாத வரைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் நேம்ல தான் வந்து நம்ம கூப்பிடணும் அப்படின்லாம் இதெல்லாம் நீங்க அந்த தீட்சை இது பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க. சோ முதல்ல நம்மள நாம பியூரிஃபை பண்ணிக்கணும். அப்புறம் வந்து ஷெல்டர் எடுத்துட்டு பிராக்டிஸ் பண்ணி நம்ம தீட்சை எடுத்துக்கணும். சோ அந்த அளவுக்கு அப்படி வந்தாதான் அவங்களுக்கு தீட்சை கிடைக்கும். அப்ப அவங்க வந்து ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அவங்க அவருடைய கட்டளைக்கு கீழ பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்க இல்லையா? அதனால அவங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட வைஷ்ணவர்களாக எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரம் இருக்கணும். இத்தகைய வைஷ்ணவர்களுள் ஒருவனே கட்டுப்பாட்டு விதிகளை மிக உறுதியுடன் பின்பற்றி ஜபமாலையில் பரிந்துரைக்கப்பட்ட அளவு திருநாமங்களை உச்சரித்து பகவானின் சேவையில் மிகவும் தீவிரமாக ஈடுபடலாம். மேலும் அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எவ்வாறு மேலும் விரிவுபடுத்துவது என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கலாம். இத்தகைய வைஷ்ணவரே உத்தம அதிகாரி. சோ அடுத்து மத்தியம அதிகாரி விட உயர்ந்த நிலையில இருக்கும். அவங்க வந்து எப்போ என்ன நினைக்கிறாங்க, அறியாமல விழுந்துட்டு இருக்க இந்த ஜீவராசிகளை எப்படி நம்ம உஜ்ஜீவனம் செய்வது, இவங்களுக்கு எப்படி வந்து உதவி பண்றது, எப்படி கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எல்லாருக்கும் கொடுக்கறது, கிருஷ்ண பக்தி எப்படி கொடுக்கறதுன்னு எப்பவும் அவங்க உறுதியோட இருக்காங்க. அதை பத்தின சிந்தனையிலேயே இருக்காங்க. அது போல அவங்களுக்கு குரு கொடுத்ததை வந்து ரொம்ப ஸ்ரத்தையா உறுதியோட அதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இத்தகைய வைஷ்ணவரை உத்தம அதிகாரிக ஏற்று அவரது சங்கத்தை ஒருவன் நாடி செல்ல வேண்டும். அதனாலதான் எப்பெல்லாம் குரு மகாராஜுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்குது, நியர்பைல இருக்காங்கன்னா அவங்கள விடவே விடாதீங்க. எப்படியாவது அவங்கள போயிட்டு அந்த சத் சங்கத்துல அதோட வைபே வேற மாதிரி இருக்கும். அந்த சத் சங்கத்துல கொஞ்ச நேரம் நீங்க இருந்து அவங்களுடைய கீர்த்தன் அட்டென்ட் பண்ணி அவங்களோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணி அதுல இருக்க மகாபிரசாதம் பக்தர்களோட எடுத்துக்கொள்றது, அதை விட ஒரு உயர்ந்தது எதுவுமே கிடையாது. அது போல நம்மளுக்கு தீட்சை வாங்கினவங்க வந்து எப்பெல்லாம் குரு மகாராஜ் வராங்க அப்படின்னாக்கா, அது போல உயர்ந்த வைணவர்கள் வராங்க டெம்பிளுக்கு, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு போய் அவங்களுடைய தரிசனம் அவங்க கிட்ட நீங்க வந்து சங்கம் வைத்துக் கொள்ளுங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ கிருஷ்ணரிடத்தில் ஒரு பக்தர் பற்று கொள்வதற்கான வழிமுறை சைத்தன்ய சரிதாமிரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் மாதாஜி வாசிச்சாங்க இல்லையா? தீட்சையின் போது பகவானின் சேவையில் தன்னை பூரணமாக அர்ப்பணிக்கும் பக்தனை கிருஷ்ணர் தமக்கு சமமானவனாக இருக்கின்றார். ஹரி ஹரி போல். சோ யார் வந்து தீட்சை எடுக்கும் போது முழுமையாக பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுத்துறாங்களோ அவங்கள தனக்கு சமமானவனாக இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அதுல இருந்து வாசிங்க மாதாஜி. அடுத்து மாதாஜி பிரபுஜி யாராவது வாசிங்க. பிரபுஜி யாராவது இருக்கீங்களா? வாசிங்க. இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி. பேஜ் நம்பர் 56 பிரபு.
ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி தனது பக்தி சந்தர்ப்ப நூலில் திவ்யம் ஞானம் யதோ தத்யாத் குர்யாத் பாபஸ்ய சங்ஷயம் தஸ்மாத் தீக்ஷோதி ச பிராக்தோ தேசிகைஸ் தத்வ கோவிதை. ஆட்லி 1 2 3 4 5வது பக்கம் 5வது ஸ்லோகம் 5வது பக்கம். எல்லாரும் தயவு 56 செஞ்சு பேஜ். புத்தகம் வாங்கிக்கோங்க. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். தீட்சை பெறுவதால் ஒருவனுக்கு பௌதீக புலனின்பத்தின் மீதான ஆர்வமானது படிப்படியாக விலகி ஆன்மீக வாழ்க்கையில் படிப்படியாக ஆர்வம் ஏற்படுகின்றது. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் நாங்கள் இதற்கான நடைமுறை உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். செல்வ செழிப்பு மிக்க மிக உயர்ந்த குடும்பங்களிலிருந்து எங்களிடம் வரும் மாணவர்கள் பௌதீக இன்பத்தில் ஆர்வத்தை இழந்து ஆன்மீக வாழ்க்கையில் ஆர்வம் கொள்கின்றனர். செல்வம் கொழிக்கும் குடும்பங்களிலிருந்து வந்தாலும் அவர்களுள் பலர் அசௌகரியமான சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்கின்றனர். உண்மையில் அவர்கள் கிருஷ்ணருக்காக கோயிலில் வசிக்கவும் வைஷ்ணவர்களுடன் பழகவும் எவ்விதமான சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றனர். பௌதீக புலனின்பத்தில் ஒருவன் ஆர்வமற்றவனாகும் பொழுது ஆன்மீக குருவால் தீட்சை அளிக்க தகுதி பெற்றவனாகிறான். தபசா பிரம்மச்சரியேன ஷமேன ச தமேன ச ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக தீட்சை பெற முனைபவன் தவம், பிரம்மச்சரியம், மனம், புலன் கட்டுப்பாடு முதலியவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று ஸ்ரீமத் பாகவதம் பரிந்துரைக்கிறது. ஆன்மீக ஞானம் பெற வேண்டும் என்று ஒருவன் விரும்பும் போதே தீட்சை பெற தகுதி உடையவனாகிறான். திவ்ய ஞானம் என்பது தத் விஞ்ஞானம், அதாவது பரமபுருஷரை பற்றிய அறிவு என்று அறியப்படுகிறது. தத் விஞ்ஞானார்த்தம் ச குரு ஏவாபி கச்சேத். பரம சத்தியத்தை பற்றிய திவ்யமான விஷயத்தை கேட்க ஒருவன் ஆவலாக இருக்கும்போது அவனுக்கு தீட்சை அளிக்கப்பட வேண்டும். இத்தகையவன் ஒரு ஆன்மீக குருவை தீட்சை பெறுவதற்காக நாட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.3.21 தஸ்மாத் குரும் பிரபத்யேதே ஜிஞ்ஞாசு ஸ்ரேய உத்தமம். பரம சத்தியத்தை பற்றிய தெய்வீக விஞ்ஞானத்தை அறிய விரும்பும் ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபு மேபி அடுத்தது நீங்க வாசிங்க பிரபு, இதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு அப்புறம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்ப அவங்களுக்கு தீட்சை கிடைக்கின்றதோ இதுல வந்து ஃபுல்லா நம்ம வந்து தீட்சையோட அந்த முக்கியத்துவம் சிக்னிபிகன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க தீட்சை கிடைக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, பௌதீக புலனின்பத்துல உண்டான ஆர்வம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஆன்மீக வாழ்க்கையில வந்து ரொம்ப அதிகமாகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இதை வந்து நிதர்சனமாக மற்ற உலக நாடுகள்ல இருந்து வந்தவங்க எல்லாம் கூட நம்ம பார்க்கலாம். இந்தியர்களுக்கு நமக்கு வந்து அந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஞானம் இருக்கு இல்லையா? ஆனா இந்த மேற்கத்திய நாடுகள்ல இருக்கவங்களுக்கு, வெளிநாட்டவர்களுக்கு வந்து அவங்களோட பிலாசபியே வேற. அப்படி இருந்தும் கூட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்ரத்தை, அந்த டிட்டர்மினேஷனை பார்க்கும்போது நமக்கு அந்த வைராகியம் நமக்கு வந்து அதுல ஒரு துளி கூட நான் ஃபீல் பண்ணிருக்கேன். என்னடா இது இவங்க இவ்வளவு தூரம் இருக்காங்களே, இதுல ஒரு துளி கூட நமக்கு பக்தின்றது இல்லையே. அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக, அவ்வளோ ஒரு ஆர்வமாக பகவானுக்கு என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து டெடிகேட்டடா அவ்வளோ பக்தி பண்றாங்க. அவருக்கு எல்லா சேவையும் பண்றாங்க. எங்கெங்கேயோ ஓடி போய் மாலைகளை பூக்களை பறிச்சுட்டு வந்து மாலை பண்றதாக இருக்கட்டும். உடனே வெறும் காலோடய அவங்க வந்து கோவர்தன மலை இதுக்கு சுத்தி விருந்தாவனம் சுத்தி வர்றதாக இருக்கட்டும். அது போல அவங்க வந்து என்ன சேவை கிடைச்சாலும் அந்த சேவையை ரொம்ப ஸ்ரத்தையா பண்றதாக இருக்கட்டும். அவங்க நம்மள வந்து நானும் ஒரு மாதாஜி பார்த்திருக்கேன். அவங்க வந்து ரஷ்யன் மாதாஜி. நம்ம கூட கோவிலுக்கு போகும்போது நம்ம ரொம்ப பயங்கர நீட்டா இப்படி அப்படி போகணும்னு நினைப்போம். அவங்க வந்து அந்த சேவையில இருக்கிறதுனால அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பக்தியில வந்து அவ்வளவு தூரம் மூழ்கி இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்கிற பக்தர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பௌதீகம் சார்ந்த ஆர்வம் எல்லாம் நமக்கு குறைந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எப்படிப்பட்ட அசௌகரியமான நிலைகளை கூட அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப எளிதாக எடுத்துக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து வாழ்ந்த விதம் வேற மாதிரி இருக்கலாம். ஆனா பக்தி மார்க்கத்துல
வந்ததுக்கு அப்புறம் அந்த பக்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் மகா பாகவதரான நம்மளுடைய தெய்வ திரு ஆச பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய அந்த கருணையின் மூலமாக அவங்களுடைய சத்சங்கம் கிடைச்சதுக்கு அப்புறம் அதையெல்லாம் விடுத்துட்டு என்ன பண்றாங்க, பக்தியில தன்னை முழுமையாக அவங்க ஈடுபடுத்திக் கொள்கின்றாங்க. நம்மளுடைய இருக்கக்கூடிய அத்தனை குரு மகாராஜருடைய ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அவங்க எல்லாம் வந்து ஒரு ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தவங்க. பக்திக்கு வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு பொருட்டே கிடையாது. ஏன்னா அவங்க அந்த அந்த இந்த உண்மையான ஞானம் என்னன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? நான் அந்த ஜீவராசி நித்தியமானது, என்னோட கர்ம பலனால இந்த உடல் கிடைச்சிருக்கு. அதன் மூலமாக நான் இப்போ ஒரு நிலையில வைக்கப்பட்டிருக்கேன். இதை நான் அவேர் இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? பகவானுக்கு கிருஷ்ண பக்தி செய்யணும், அவ்வளவுதான். அதனால என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப ஸ்ரத்தையா அதுல ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க ஆன்மீக ஞானம் பெற வேணும்னு நினைக்கிறவங்க தீட்சை பெற தகுதி உடையவன் ஆகின்றான். யார் ஒருத்தவங்க பகவானை பத்தின நாம ரூப குண லீலைகள்லயே லயித்திருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தீட்சை பெறுவதற்கு தகுதியானவர்கள். திவ்ய ஞானம், தத் விஞ்ஞானம், அதாவது பரமபுருஷரை பற்றிய ஞானம் அப்படின்றது சொல்லப்படுது. யாரெல்லாம் அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்காங்களோ அவங்க எல்லாம் தீட்சை பெறுவதற்கு தகுதியானவர்கள். சோ இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தீட்சைக்கு தகுதியானவர்கள் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். இதுவும் பகவானுடைய கருணை. எத்தனையோ ஜென்மங்களுக்கு பிறகுதான் நமக்கு வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமே வரும். அப்படி ஆர்வம் வரும்போதும் அதற்கான சூழ்நிலைகளை அமைத்து கொடுப்பார் பகவான். சோ இதெல்லாம் பகவானுடைய கருணை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து ஒரு தீட்சை ஆன்மீக குருவை நாடி தீட்சை பெற வேண்டும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. பரம சத்தியத்தை பற்றிய தெய்வீக ஞானத்தை அறிய விரும்பும் ஒருவன் ஆன்மீக குருவை அணுக வேண்டும். சோ அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஆவல் இருந்தாதான் நாம வந்து இந்த தீட்சைக்கு உண்டான இதை போக முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓகே, அடுத்த பேராகிராஃப் வாசிங்க பிரபு. ஆன்மீக குருவின் கட்டளைகளை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நாங்க இப்ப இந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் சாமியோட இது வந்ததுல இப்ப அந்த செலிப்ரேட் பண்ணாங்கல்ல இப்ப. ஆமா, அது மெக்சிகோல வந்து ஒரு 12 பேர் இந்த நம்ம சென்டருக்கு மறைமலை நகர் சென்டருக்கு வந்தாங்க மாதாஜி. அவங்க ட்ரிப் வந்திருக்காங்களா இந்தியாவுக்கு. அவங்களுடைய இது ரொம்ப பிரமாதமா இருந்தது. அவங்க ஹரே கிருஷ்ணா நம்ம சொல்லும் போது கீர்த்தனை பண்ணும்போது அவ்வளோ இதுவா கேக்குறாங்க மாதாஜி. அவங்க நம்ம நேரா பார்க்கும் போது ரொம்ப ஆச்சரியப்பட்டணும். ஆமா பிரபு, அவங்களோட உண்மையாலுமே நம்ம ஃபாரினர்ஸ் சொல்றோம், அவங்களோட பக்தியோட நிலையே வந்து வேற வேற லெவல்ல இருக்கும். நீங்க விருந்தாவன் போனாலும் சரி, எங்க வந்து ஃபாரின் பக்தர்களை பாருங்களேன். அதனாலதான் வந்து பிரபுபாதர் வந்து சொல்வாரு, நீங்க விட்டுட்டு போனதை நான் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள்ல போய் பக்தியை கொண்டு வந்து அது மூலமாக தான் திருப்பி அவர் இந்தியால வந்து இது பண்ணார். அப்படிதான் எஸ்டாப்ளிஷ் ஆனது. சோ அவங்க நல்ல உண்மையாலுமே அவன் ஒரு குரு மகாராஜோடதையும் இந்த மற்ற ஃபாரின் டிவோட்டிஸோட ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கும். அவங்க ரஷ்யால வந்து அவரை வந்து ஜெயில போட்டாங்க. அவருக்கு ஆனா சாண்டிங் பண்ணணும், எப்படி பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அங்க பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷனு. அப்ப அவருக்கு கொடுக்குற அந்த பிரெட் என்ன பண்றாரு, 108 பிரெட்டா அவர் கட் பண்றாரு. கட் பண்ணி அதை ட்ரை பண்ணி அத வந்து ஒண்ணா கவுண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நமக்கு வந்து எளிதா நமக்கு வந்து பகவான் கிடைச்சிட்டதுனால தானே அவரோட அந்த இது முக்கியத்துவம் நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அவங்க எல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு பகவானுடைய நாம உச்சாடனம் பண்ணுவாங்க. நமக்கு வந்து மாலை கிடைச்சிருச்சு, டைமை கொடுத்துட்டாரு, கம்ஃபர்டபுளா ஒரு ஃபேமிலி, டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இது, 24 மணி நேரம் உடம்பு ஒழுங்கா நல்லாதான் இருக்கு, நமக்கு அவ்வளவு உபாதைகள் ஒண்ணும் கிடையாது, வயசாகல, ஸ்ட்ரென்த் இருக்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம், அந்த பக்தியில வந்து நமக்கு வந்து அந்த ருச்சி இல்ல. அந்த ஜாயின் பண்ண முடியல. 9:15 தான் ஜாயின் பண்ணேன். இல்ல நான் பொதுவா சொல்றேன். ஆனா அவங்க வந்து பாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் படிக்கும்போது இவ்வளவு கஷ்டப்பட்டு இது பண்ணிருக்காங்க. பிரபுபாதரோட ஹிஸ்டரியும் நம்ம பாக்குறோம். அவரு ஃபேமிலி, அவருக்கு சப்போர்ட் கிடையாது. அவர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் இல்லைன்னா நமக்கு இந்த இது கிடைக்குமா? இவ்வளவு தூரம் நம்ம வந்திருப்போமான்றதே தெரியல. அதனாலதான் வந்து பக்தர்கள் எல்லாம், உயர்ந்த பக்தர்கள் எல்லாம் பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது சாத்தியம் இல்லாததெல்லாம் அவர் சாத்தியப்படுத்துறாரு. சோ அந்த அவங்களுடைய இதை பார்த்தோம்னா நமக்கு தெரியும். ஹரே கிருஷ்ண பிரபு வந்திருக்கீங்களா? ஜானகிராமன் பிரபு, ஹரே கிருஷ்ணா. ரஷ்யா பிரதமருக்கு பகவத்கீதை தான் கொடுத்தாரு நம்ம பிரைம் மினிஸ்டர். ஆமா, எங்க ஜெயில போட்டாங்களோ அவருக்கே வந்து அந்த புக் தான் கொடுத்தாரு. ரஷ்ய மொழியில எழுதிக்குது அது. அந்த புக் தான் கொடுத்திருக்காரு அவரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஒரு தடவை திருப்பதி போயிருந்தோம் மாதாஜி. அங்க 15 ஃபாரினர்ஸ் உட்காந்து ஜபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, ஹரே கிருஷ்ணா இதெல்லாம். அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, நானே எங்க ஹஸ்பண்ட் போயிட்டு இருக்கோம், கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்தோம் நாங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு. அப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கீங்க, இந்த புண்ணிய பூமியில பிறந்திருக்கீங்க, நாங்க அங்க இருந்து வர்றோம், நீங்க எவ்வளவு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு எங்களை பார்த்து சொல்றாங்க மாதாஜி. உண்மை மாதாஜி. அது அது உண்மை. நமக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு, நீங்க படிப்பீங்க. 2வது ஸ்கந்தம் வரும்போது அது தெரியும். நம்ம வந்து ஜம்பு தீபத்துல பிறப்பெடுத்திருக்கோம், அதுவும் பாரத வருஷத்துல பிறப்பெடுத்திருக்கோம். சோ நம்ம எல்லாம் வந்து ரொம்ப ஈவன் நமக்கு கிளாஸ்ல இருக்கும்போது மலேசியா பக்தர்கள் மத்த இதுல எல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்தியால இருக்கவங்க எல்லாம் வந்து ரொம்ப புண்ணியம் செய்தவர்கள். அதுவும் முக்கியமா இந்த புண்ணிய ஸ்தலங்கள்ல இருக்காங்க இல்லையா, விருந்தாவன், மாயாப்பூர், ஜெகநாத் பூரி, அங்க இருக்கவங்க எல்லாம் இன்னும் ரொம்ப உயர்ந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்மளுடைய அது ஸ்ரீமத் பாகவதத்துல கொடுத்திருக்கு. ஜம்பு தீப் அந்த இது பிரபஞ்சத்தோட தோற்றத்தை இதுல பத்தி சங்கல்பத்திலே வரும் மாதாஜி, பாரத வருஷே பரதக்கண்டே ஜம்புத்வி அந்த இதுல 5வது கண்டம்ல இருக்கு மாதாஜி. சங்கல்பம் சொல்றப்ப அதான் சொல்லுவாங்க. அத நம்ம ஜியோகிராபிக்கல் லொகேஷன் தான் சொல்லுவோம் மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். நம்ம அந்த இதெல்லாம் பண்ணும்போது சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி 5வது காண்டம் நடந்துட்டு இருக்கு இப்போ எங்களுக்கு. ஜம்பு தீபத்தோட வர்ணனை தான். அப்பா பாபா எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு. அதோட ஒரு தமிழ் இது இருக்கு, யூடியூப் லிங்க் நான் ஷேர் பண்றேன் நம்ம குரூப்ல, நீங்க அதை கேட்டு பாருங்க. அந்த எப்படி ஐ திங்க் ஆல்ரெடி ஷேர் பண்ணிருக்கேன் நான் நம்ம குரூப்ல. எப்படி நம்ம அந்த பிரபஞ்ச இது எப்படி இருக்குன்னு சொல்லப்பட்டது இங்கிலீஷ்ல இருக்கு, அது தமிழ்ல ஷேர் பண்ணிருக்கேன்னா தெரியல இல்லையா. நான் ஷேர் பண்றேன் அந்த இது, தேடி பார்த்துட்டு இது பண்றேன். முடிஞ்சா நீங்க அதை ஜஸ்ட் கேட்டு பாருங்க. முன்ன இங்கிலீஷ்ல இருந்தது, தமிழ்ல நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணோம், எங்களுக்கு ஒரு சேவை கிடைச்சது. சோ அது பண்ணிருக்கோம், அதை பாருங்க. அப்படியே அந்த இங்கிலீஷை வந்து வேர்ட் டு வேர்ட் தமிழ்ல இது பண்ணது. அதுல வந்து தெரியும் நம்ம வந்து அந்த ஜம்பு தீபத்துல, அதுவும் பாரத வருஷத்துல நம்ம இருக்கோம். சோ அதனால அவங்க சொன்னது உண்மை. மேருவோட தட்சிண பாகத்துல இருக்கும் அப்படின்லாம் வரும் மாதாஜி அதுல. பாரத வருஷம் பரதகண்ட மேரோ தட்சிணே பாசவே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எந்த சேதவரா கல்பத்துல இருக்கோம் அதெல்லாம் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் வந்துட்டு வருஷத்தோட பேரு, ருத்துவோட பேரு, மாசத்தோட பேரு இதெல்லாம் சொல்லி தான் வந்துட்டு நாங்க இன்னைக்கு பூஜை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஒவ்வொரு நாளும் சங்கல்பம் எடுக்கிறப்போ வந்துட்டு சொல்லி தான் பண்ணுவாங்க. கரெக்ட் பிரபு, கரெக்ட். அதனாலதான் அவங்க சொல்லியிருக்காங்க மாதாஜி. அவங்க உண்மையாலுமே நம்மள ரொம்ப இதாதான் பார்ப்பாங்க. ஒரு தடவை இந்த சைனீஸ் மாதாஜி ஒருத்தவங்களோட இது வந்து கிளாஸ் எடுக்கிற, அது டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி இருந்துச்சு இங்கிலீஷ் டு தமிழ். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, எங்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்ன நான் எப்படி கடவுளோட கான்செப்டே கிடையாது எங்களுக்கெல்லாம். நான் சாப்பிடுறேன், நான் ஃபேமிலி கூட 18 வயசுக்கு அப்புறம் கிடையாது. சோ அந்த மாதிரியான ஒரு இதுல நீங்க எல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க, இந்தியால இருக்கவங்க எல்லாம் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு இது அப்படின்னு. ஆனா நமக்கு தான் வந்து அதோட அருமை தெரியல இல்லையா. அவங்க அவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே அவங்க வந்து ரொம்ப உயர்ந்து பாக்குறாங்க ஆன்மீகத்தை. ஆனா நமக்கு வந்து ரொம்ப எளிதா கிடைச்சிட்டதுனால பகவானை பத்தின ஒரு இது வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்மள தயார் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா, நான் வந்து ரீசெண்டா ஒரு ஷேர் பண்ண விரும்புறேன். நான் இப்ப கைலாஷ் போயிட்டு வந்தேன். அப்ப பாக்குறேன், ஆமா மாதாஜி, இது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. அங்க போய் நாங்க 50 பேர் போனா 20 பேர் தான் நடக்க முடிஞ்சது. 30 பேர் எல்லாம் ரிட்டர்ன் ஆயிட்டான். அவ்வளவு பண்ண 20 டேஸ் போயிட்டு வந்து அங்க 4 நாள் மாட்டினுட்டோம். பிரிட்ஜ் உடஞ்சி போய் மாட்டிட்டு பெரிய பிரச்சனை ஆகி வரப்ப பிளைட் இல்ல, அங்க ஒரு 4 நாள் மாட்டினுட்டு 7 நாள் எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படி பண்ணதுக்கு அப்புறம் தெரியுது, அங்க நீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கையில மாலை இருக்கு மாதாஜி, ஜெபம் பண்ணிட்டே போறா. சைனஸ்காரா கையில மாலை, என்ன ஜெபம் பண்றான்னு தெரியாது, அவ கையில ஒருத்தர் மாலை. நீ பார்த்து ஷாக் ஆயிடுத்து. நடந்து போயிட்டு ஊருக்குள்ள போயிட்டு இருக்கா மாலை, கடைக்குள்ள போயிட்டு இருக்கா கையில மாலை. இதை பார்த்து பக்தி பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி நம்ம பக்தியே கிடையாதுங்கிறது நமக்கு புரியுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பயங்கரமா சினிமா பக்தி தான் இருக்கும். ஜெகநாத் பூரியில மாதாஜி பார்த்தாலே பயமா இருக்கும் அதெல்லாம். அதனால பாக்குறதே இல்ல. நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப பயங்கரமா இருக்கும். நம்ம ஜெகநாத் பூரியில மாதாஜி ஆக்சுவலி ஃபாரினர்ஸ் வந்துட்டு அலௌடு கிடையாது. ஆமா. அப்ப வந்துட்டு இந்த ஃபாரினர்ஸ் வந்துட்டு நம்ம இந்தியன்ஸ் மாதிரி கொஞ்சம் அப்பியரன்ஸ் இருக்கிறவங்களால உள்ள நுழைய முடியும்.
பட் இப்ப சைனீஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்கள முகமே தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அவங்களால வந்துட்டு ஜெகநாத் பூரியில உள்ள போக முடியாது. அவங்க எல்லாம் நம்ம மாயாப்பூருக்கு வரும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்ப அவங்க வந்து சொல்லிட்டே இருப்பாங்க, யூ ஆர் ஆல் வெரி பிளெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு வாட்டி வந்துட்டு எங்க கூட வந்துட்டு மலேசியன்ஸ் இது டிவோட்டிஸ் வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு நீங்க எங்களுக்கு சுத்தி எங்க கூட கொஞ்சம் வந்துருங்க, எங்களை மலேசியன்ஸ் மாதிரி தெரியாத மாதிரி கொஞ்சம் எங்களை எப்படியாவது உள்ள கூப்பிட்டுன்னு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. பட் நாங்களும் ஹெல்ப் பண்ணோம். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து தீட்சை வாங்கியிருந்தவங்க. அதனால நாங்களும் வந்துட்டு அவங்கள வந்துட்டு இந்தியன்ஸ் மாதிரியே குள்ள எல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்து அவங்க எவ்வளவு தேங்க் பண்ணாங்கன்னா, அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, நீங்க கண்டிப்பா எல்லாருமே மலேசியாவுக்கு எங்க வீட்டுக்கே வந்து எவ்வளவு நாள் வேணாலும் தங்கிட்டு தர்ஷன் எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு. அவங்க அதே தான் திரும்பி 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 சொல்லிட்டே இருப்பாங்க, யூ ஆர் ஆல் சோ பிளஸ்ட் அப்படின்ட்டு. நீங்க எத்தனை வாட்டி நினைச்சாலும் நீங்க விருந்தாவனுக்கு போகலாம், மாயப்பூருக்கு போகலாம், ஜெகநாத் பூரி போகலாம். முக்கியமா ஜெகநாத் பூரியில மட்டும்தான் நான் இது அதர் சிட்டிசன்ஸ் அலௌட் இல்ல. ஆமா, அது உண்மைதான். ஆனா பகவான் எவ்வளவு கருணையோட அவர் என்ன பண்றாரு, நம்ம இதே உடுப்பிலையும் நம்ம பாக்குறோம் இல்லையா? அவருக்காக, அந்த பக்தனுக்காக அவரு வந்து தன்னுடைய நிலையவே மாத்திக்கிட்டாரு. அவருடைய பக்தர்கள் அதை விட கருணையானவர்கள் இல்லையா? நம்ம பிரபுபாதருடைய இதனால ஆக்சுவலா எனக்கு வந்து பூரியில பண்ற அந்த விஷயம் எனக்கு அவ்வளவா தெரியாது. நான் வந்து இஸ்கான் இதுல இருந்தாலுமே வந்து ஜெகநாதரை பத்தி அவ்வளவா ஐடியாவே இல்ல. சில்வாசல்ல இருக்கும்போது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு தெய்வ வழிபாடு இருக்குன்னே தெரியுமே. அப்போ ஒரு பிரபு வந்தாரு, எங்களோட காலேஜ்க்கு வந்தாரு. வைகுண்ட ஏகாதசி அப்ப கிளாஸ் பண்ணாரு. இந்த சண்டே நீங்க வாங்க எல்லாருக்கும் தான் ஒரு இது குடுத்தாரு. அப்ப நான் அந்த கோயில்ல போய் பார்த்துட்டு, அவர பார்த்துட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது, தப்பா இது பண்ணக்கூடாது. பகவானே மன்னிச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது என்ன இது பொம்மை மாரி இருக்காங்களே இவங்க. இவங்கள வச்சு என்ன வழிபாடு பண்றாங்கன்னு எனக்கு கொஞ்சம் வியப்பாவும், ஒரு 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 சிரிப்பாவுமே இருந்துச்சு. எப்படி இது பண்றாங்கன்னு. அப்புறம் வாரம் போய் அவருடைய தரிசனம் எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா, அது வேற லெவலான ஒரு இது. அவரே பதித்த பாவனர். கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ரத்தையா, ஒழுக்க விதிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணணும். ஆனா ஜெகநாதர் வந்து கருணையோட நம்ம என்ன பண்ணாலும் அவர் வந்து பக்தி மட்டும்தான், அன்பு மட்டும்தான் பார்க்கிறாரு. நீங்க பார்த்தீங்கன்னா, ஜெகநாதர் ரத யாத்திரைக்கு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க பார்த்திருக்கீங்களா? அவர அடிச்சு அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. அந்த இதுல வச்சு அடிச்சு இழுத்துட்டு போவாங்க. வாங்க அப்படின்னு புடிச்சு வேகமா என்ன சொல்றது? அது ஒரு விதமான அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆ ஆமா. ஜெகநாத்ல வந்து இதுல புவனேஸ்வர்ல வந்து விடமாட்டாங்க. பூரி ஜெகநாதருக்கு வந்து உள்ள விடமாட்டாங்க. அதனால பிரபுபாதருடைய கருணைய பாருங்க. எல்லா இடத்துலயும் வந்து ரத யாத்திரை பண்ணாங்க. சோ ரத யாத்திரை பூரியில இருக்கிறது வந்து எனக்கு அப்புறம் தான் தெரியும். எங்களோட வாப்பி டெம்பிள்ல வந்து அவங்க ரத யாத்திரை பண்ணும்போது, ஓ! இப்படிலாம் நம்ம பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்குறோம். பூரியில டெம்பிள்ல வந்து இந்த மாரி பெரிய ரத யாத்திரை உலக மகா அதிசயமாக இருக்குதுன்ட்டு அப்புறம் தான் தெரியும். சோ நம்மளுடைய பிரபுபாதருடைய கருணையினால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பக்தர்களுக்காக அவங்க வந்து ரொம்ப ஸ்ரத்தையா அத சிறப்பாகவும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவான் பக்த சைத்தன்யர் வத்சலன் அப்படின்னா அங்கதான் இது பண்ணாரு மாதாஜி. அந்த பிரபு ரத யாத்திரையில தான் அந்த பஜனை எல்லாம் பண்ணி இது பண்ணாரு. ஸ்ரீ சைத்தன்யர். ஸ்ரீ சைத்தன்யர். ஆமா. ஆமா. பிரபுபாதாவுடைய ஹெட் ஆபீஸ் கூட பூரியில தான் இருந்தது. ஆக்சுவலா பூரி வாஸ் ஒன் ஆஃப் தி ப்ரீவியஸ்லி இட் வாஸ் பார்ட் ஆஃப் தி வெஸ்ட் பெங்கால் இல்லையா? ஆமா. ஆமா. அப்புறம் தான் ஒரிசாவோட அப்புறம் தான் சேர்ந்தது. ஒடிசாவா மாறிச்சு. அது அங்க பிரபுபாதா இது ரொம்ப நாள் ஆபீஸ் அவர் அங்கதான் இருந்தாரு. சைத்தன்ய மகாபிரபுவோட ஹெட் ஆபீஸுமே முதல்ல அங்கதானே வச்சு அவங்க இது பண்ணாங்க. ஆமா ஆமா. அது போல இவரு அந்த ஒரு நாள் மட்டும் ஜெகநாதர் வந்து வெளியில வராரு இல்லையா? ரத்த யாத்திரை வரும்போது, மத்தவங்க எல்லாருக்கும் வந்து யாரெல்லாம் உள்ள வர முடியலையோ அவங்களெல்லாம் நான் பார்க்கணுன்றதுனால பெரிய பெரிய கண்ண வச்சுட்டு ஜெகநாதர் வெளியில வந்து எல்லாருக்கும் தரிசனம் குடுக்குறாராம். அந்த பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை நடக்கும்போது. அந்த இதெல்லாம் படிக்கும்போது இன்னும் நெறைய ஆச்சரியமான விஷயங்கள்லாம் இருக்கும். அதுபோல என்ன யாரு வர வழியில, போற வழியில அவங்க என்னெல்லாம் குடுத்தாலும் எல்லாமே அவருக்கு பிரசாதமா வந்து ஆஃபர் பண்ணுவாங்க அன்னைக்கு. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விதிவிலக்கு. என்ன வழியிலலாம் எல்லாம் எடுத்துட்டு வந்து குடுப்பாங்க இல்லையா? என்ன பிரசாதம் அவங்க கிட்ட கிடைக்குதோ அத பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுவாங்க. அது அப்படியே அவங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அங்க இருக்க பக்தர்களுக்கெல்லாம் யூசுவலா நம்ம வந்து வெளியில இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். வைதிகமான இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவர் என்ன பண்றாரு? பதித்த பாவனர். அதனால யார் என்ன குடுத்தாலும் எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த கருணைய வந்து பொழியிறார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
ஓகே. உற்சவத்துடைய ஃபண்டாவே அதான் மாத்தாச்சு. கோவில் உள்ள யாரெல்லாம் போய் பார்க்க முடியாதோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது பண்றது. அதே மாதிரி அன்னைக்கு சொல்லுவாங்க, உற்சவர் வந்து கிட்ட போய் என்ன வேண்டின்றாலும் அன்னைக்கு எல்லாருக்கும் பாரபட்சமே பார்க்காம சரி சரின்னு சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஆமா, உண்மை. நம்ம ஸ்ரீரங்கத்துல அந்த மாதிரி இருக்கு இல்லைங்க பிரபு? ஆமா ஆமா. சோ நம்ம இன்னைக்கு வந்து இதோட நம்ம முடிச்சுக்கலாம். 57வது பக்கத்துல வந்து நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம். நாளைக்கு வந்து இதை பார்க்கலாம். அடுத்த வாரம் சனிக்கிழமை நமக்கு வந்து இந்த சர்வீஸ் கிடைச்சிருக்கு. யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ, நான் அந்த இது போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்மளும் பண்ணலாம். ஒருத்தவங்க வந்து கீர்த்தன் பாட்டு பாடுறது, வைஷ்ணவ பாட்டா இருந்தா நல்லா இருக்கும். வைணவ பாடல்கள் தமிழ்ல இருக்கு இல்லையா, அது மீனிங்கோட இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறம் வந்து ஒரு கதை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. ஸோ யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கீங்களோ அவங்க வந்து நேம் கொடுக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம கதை பேசி டைம் இது பண்ண முடியாது. மொத்தத்துக்கு நமக்கு 1 மணி நேரம் தான் டைம். ஸோ நீங்க வந்து சொல்லலாம். 20ஆம் தேதி நமக்கு அந்த சர்வீஸ் கிடைச்சிருக்கு. சொல்லுங்க யாரெல்லாம் நேம் கொடுக்குறீங்களோ கொடுங்க. பிரபுக்கு ஜிஎஸ்என் பிரபுக்கு போட்டாலும் சரி, இல்ல எனக்கு நீங்க அனுப்பிச்சாலும் சரி. சரிங்களா? நாளைக்கு வேற இருக்கு ஏதாவது? மாதாஜி. சாரி நாளைக்கு இருக்கு. பிரபு. நாளைக்கு எல்லாரும் இருக்கு. கலந்துக்கலாம். நாளைக்கு இருக்கு. எல்லாரும் வந்து எல்லாரும் கலந்துக்கலாம். அவசியம் ஜாயின் பண்ணுங்க. 10 மணிக்கு ஆரம்பிக்குது. ஸோ நாளைக்கு ஐ திங்க் ஜானகிராமன் பிரபுவும் கூட அதுல ஏதோ ஒரு பாட்டு சர்வீஸ் பண்றாங்க. ஸோ நாளைக்கு எல்லாருமே அவசியம் வாங்க. 10 to 11. வேலையில பிஸி இல்ல அப்படின்னாக்கா நீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. இதே டெம்பிள் லிங்க் தான். நீங்க அதனால ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? हरे कृष्ण। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्ण। நம்ம வச்சது வந்து நாளைக்கு பார்க்கலாம். முடிஞ்சா நமக்கு நாளைக்கு இந்த ஸ்லோகத்தை வந்து முடிச்சிடலாம். ஓகே. வேற ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்துன்னா சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க. ஜெகநாதருக்காக வேடுவர் ஒருவர் கிடைச்சது ஆஃபர் பண்ணாரு இல்லையா மாதாஜி? எனக்கு அந்த கதை தெரியலையே பிரபு. வேடு வச்சு வந்து அவங்க அனிமல்ஸ் தானே இது பண்ணுவாங்க, வேட்டையாடுவாங்க. அதையும் கூட ஆஃபர் பண்ணாங்க. ஜெகநாதருக்கு ஆஃபர் பண்ணிட்டு ரெகுலரா இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த தூய்மையான அன்பை அவர் பார்த்தாரு. அதனாலயே என்ன பண்ணாரு, ஒருத்தவங்க அவங்க வந்து குளிக்கிறது கூட அவங்களுக்கு டைம்ல, காலங்காத்தால எந்திரிச்ச உடனே விறகு இதுதானே, எந்திரிச்ச உடனே குளிக்காம கூட அவங்க வந்து பிரசாதம் பண்ணி அவருக்கு வந்து கிச்சடி பண்ணணும் பகவானுக்கு. அதை மட்டும்தான் அவங்க வந்து ஸ்ரத்தையா அதை பண்ணி எடுத்து பண்ணுவாங்க. அப்போ ஆச்சாரியர் ஒருத்தர் வந்து பார்த்துட்டு, இல்லம்மா இப்படி பண்ணக்கூடாது, பகவானுக்கு பண்ணும்போது நீங்க சுத்தபத்தமா இருந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போவாரு. அதனால அவங்க எல்லாத்தையும் பண்றதுக்கு லேட் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பிரசாதம் அவருக்கு ஆஃபர் பண்ண லேட் ஆகுது. அதே மாதிரி டெம்பிள்லயும் ப்ராப்ளம் வருது. கடைசியில இவர் போய் கனவுல போய் சொல்றாரு அந்த பக்தர்கிட்ட, நான் பாட்டுன்னு அவங்க எனக்கு பிரசாதம் கொடுக்கறது சாப்பிட்டு நிம்மதியா இருந்தேன், நீ வேற ஏன்பா இதெல்லாம் வந்து சொல்றேன்னு சொல்லி அப்புறம் திருப்பி அவர் போய் ரெக்வஸ்ட் பண்ணுவாரு, நீங்க எப்படி சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அதை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த கதை தெரியும். ஆனா நீங்க சொல்ற கதை தெரியல பிரபு. நிறைய பேரு அது சொன்னதுனாலதான் ஒருத்தர் ஜப்பான் போக வந்து எனக்கு விதவிதமா வெஜிடேரியன் ஃபுட்டு படைங்க, அவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்டு எனக்கு இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதர் கேட்கிறாரு. அவங்க கிட்ட இருந்த அன்பை மட்டும்தான் பார்த்தாரு அப்படின்னு. அதே மாதிரி இதுல வந்து செஞ்சிலட்சுமின்னு சொல்லிட்டு அவங்க நான்வெஜ் தான், அவங்க வேடூர்லாம் நான்வெஜ் தான் வந்து கோயிலுக்கு வெளியில வந்து அவங்க அன்னதானம் பண்றாங்க. அங்க கோயில் வாசல்ல அந்த கொடி மரத்துக்கிட்டே ப்ரிப்பேர் பண்ணி அங்கேயே வந்து நவநரசிம்மர்ல அது ஒரு இடத்துல செஞ்சிலட்சுமின்னு ஒருத்தவங்க அவங்க வேடு விஷய கட்டினாரு, கல்யாணம் பண்ணிக்கினாரு அவரு நரசிம்மர் வேடு வச்சு. அது வந்து இது ஆந்திரால அந்த அந்த லாஸ்டா நரசிம்மர் சிலையான இடம் கூட இருக்கு. அதான் அந்த ஏரியா ஃபுல்லாவே, ஆந்திரா ஃபுல்லாவே இந்த ஏனாதின்னு சொல்லுவாங்க. ஏனாதி மீன்ஸ் வெரி ஓல்டு பீப்புள். அவங்க வந்து எங்க குலத்து பெண்ணை தான் அவரு நரசிம்மர் கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இதை வந்து கம்பல்சரியா இது பண்ணுவாங்க. அவங்க குல வழிபாடு அந்த மாதிரி இல்லையா? ஆமா. ஓகே ஓகே. செல்லகுமார் பிரபு ஏதோ சொல்ல வரீங்க, ராமானுஜாச்சாரியான்னு சொல்ல வரீங்க, கரெக்டா? ஆமா. பகவானுக்கு வெத்தலை போட்டு சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தடை பண்ணணும்னு ராமானுஜாச்சாரியர் தான் நினைப்பாருங்க. ஓகே. அது ஜெகநாதர் கோயில்ல. அப்பதான் ஜெகநாதர் வந்து என்ன பண்ணிடுறாரு, ராமானுஜாச்சாரியர் தூங்கும்போது பூரியில தூங்குவாரு, எந்திரிக்கும் போது
இதுல காஞ்சிபுரத்துல எந்திரிப்பாரு பகவான் இங்க கொண்டு போய் போயிடுவாரு. அவரோட லீலையே லீல. தூங்கும் போது ஜெகநாத்பூர்ல தூங்குறார், எந்திரிக்கும் போது காஞ்சிபுரத்துல எந்திரிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த கதை வந்துட்டு என்ன அப்படின்னா, இவரு ராமானுஜாச்சாரியருடைய அவரை விரும்பாதவங்க வந்துட்டு அவரை வந்துட்டு கொன்னுறணும்னு நினைப்பாங்க. அப்போ வந்துட்டு பகவான் வந்துட்டு வேட வச்சு ரூபத்துல வந்துட்டு அவரை வந்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் பண்ண வச்சுட்டு அவரை வந்து அங்க படுத்துட்டு இருக்கவரை இங்க மாத்திடுவாங்க. ஓகே ஓகே. ஆக்சுவலி ராமானுஜாச்சாரியரை கொல்றதுக்கே எல்லாம் பிளான் பண்ணிருப்பாங்க. அது வந்து நமக்கு ஹிஸ்டரியில இருக்கு, உண்மையாலுமே அது இருக்கு. அதனால அவர் வந்து மற்ற இடத்துக்குலாம் போயிட்டு இன்வால்வ் ஆகலைனாக்கா ராமானுஜாச்சாரியரை நம்மள பார்க்கவே முடிஞ்சிருக்காது அப்படின்னுட்டு அது வந்துட்டு ஸ்ரீ வைஷ்ணவாஸ் வந்துட்டு அவங்க இதுல புக்ஸ்ல வந்துட்டு நிறைய இருக்கும். அது இந்த ஸ்டோரி ஃபுல்லா. ஓகே ஓகே. எல்லாரும் நீங்க நிறைய கதைகள் ஷேர் பண்ணிட்டீங்க, நன்றி. ஆக்டிவா இருந்துச்சு இன்னைக்கு கிளாஸ். நாளைக்கு நம்ம தொடருவோம், சரிங்களா? நாளைக்கு எல்லாரும் அவசியம் காலையில 10 மணிக்கு நம்மளுடைய இந்த சாட்டர்டே ஃபீஸ்ட் இருக்கு. சாயந்தரம் 8 to 9 ஏகநாம் சமாதாஜோட சதாச்சார் கிளாஸ் இருக்கு. 9 to 10 நம்மளோட கிளாஸ் இருக்கு. உங்களோட டைம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஜாயின் பண்ணிக்கங்க, சரிங்களா? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் என்ன பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுபிரியா ரெடியா இருங்க அடுத்த வாரம் ஸ்லோகத்துக்கு. ஓகே.